இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம பண்ண போகிறது என்னென்னா ஒரு ரியலிஸ்டிக் எக்ஸ்ப்ளோஷன் டுட்டோரியல் தான். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அது இல்லாமல் யாரும் பார்க்குறதும் இல்லை பெருசாக. ஸோ என் ஃப்ரெண்டு போடுன்னு சொன்னான், போட்டுட்டேன். ஓகே, ஸோ டேரெக்டாக டுட்டோரியலில் போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு யூவி ஸ்பியர் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இதுதான் நம்மளோட எமிட்டராக இருக்க போகுது. இது ஒரு பார்ட்டிகல் பேஸ்ட் எக்ஸ்ப்ளோஷன். ஸோ இதுதான் நமக்கு எமிட்டராக இருக்க போகுது. ஓகே, ஸோ செகண்ட் ஆஃப் கிளிக் பண்ணி அதை டெலிட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா பார்ட்டிகல்ஸ் இதோட நார்மல்லேருந்து ஸ்ட்ரெயிட் டைரெக்ஷனில் ஷூட் அவுட் ஆகும். அது ரொம்ப ஆர்கானிக்காக இருக்காது, சாரி டூ ப்ரொசீஜரலாக இருக்கும். ஐ மீன் ரியலிஸ்டிக்காக இருக்காது. ஸோ இதை வந்து ஒரு டிஸ்பிளேஸ் மாடிஃபையர் போட்டுட்டு ஒரு நியூ ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ளவுட்ஸ் போட்டுப்போம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இது எப்படி இருந்துச்சுன்னா பார்ட்டிகல்ஸ் இந்தந்த ஃபேஸ்லேருந்து அதோட நார்மல் டைரெக்ஷனில் எமிட் ஆகும். இப்போது ஃபேஸோட டைரெக்ஷன் எல்லாமே மாறிடுச்சு. ஸோ நேச்சுரலாகவே கயாட்டிக்காக இருக்கும். ஸோ இதை கொஞ்சம் மேலே கொண்டு போய்க்கலாம், கொஞ்சம் சைஸும் குறைச்சிக்கலாம், ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ செகண்ட் நம்ம பண்ண போகிறது ஒரு பார்ட்டிகல் சிஸ்டம் இது க்ரியேட் பண்ண போகிறோம். சிம்பிள். 6010 ஏன்னு கேட்காதீங்க, ஜஸ்ட் நீங்கள் என்னென்னாலும் கொடுத்துக்கலாம். அது ஏன்னா உங்களுக்கு 5000 மேலே இருந்தாலே ஓரளவுக்கு கரெக்டான பார்ட்டிகல்ஸ் நம்பர் தான் இருக்குது. 6010. ஸோ என்னோடய சிமுலேஷன் எனக்கு 5th ஃப்ரேமில் ஸ்டார்ட் ஆகிட்டு 10th ஃப்ரேமில் முடியணும். அண்ட் ஆல்சோ 5 ஃப்ரேம் தான் லைஃப் டைம்னு அதுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இட் லிவ்ஸ். ஸோ அது இந்த 5 ஃப்ரேம்ஸ் தான் அது உயிரோடு இருக்கும். மேலே பெருசாக மற்ற சேஞ்சஸ் எதுவும் இருக்காது. ஸோ வெலாசிட்டிக்கு போய் அதுக்கு ஒரு 12 கொடுத்துப்போம். ஓகே, 12 பத்தலை, ஜீல ஒரு 4 கொடுப்போம். ஓகே, ஸோ என்ன தான் வந்து இதோட ஃபேஸ்லாம் வந்து டிஸ்பிளேஸ் ஆகிருந்தாலும் இதில் வந்து ஒரு பேட்டர்ன் தெரியும். எல்லாமே ஒரு லைனில் வர மாதிரி இருக்கும். அந்த லைன் நமக்கு வேணாம். ஸோ ரேண்டமைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிடலாம். அண்ட் நார்மல் ஃபோர்ஸையும் கொஞ்சம் பண்ணிடலாம். ஸோ நமக்கு இப்போது இது இருக்குது, ஃபுல்லாக ரேண்டமாக கயாட்டிக்காக ஒரு எக்ஸ்ப்ளோஷனுக்கான ஒரு பார்ட்டிகல் சிஸ்டம். அது பண்ணி முடிச்சதும் ஒரு எக்ஸ்ப்ளோஷன்னா வெறும் மேலே மட்டும் வெடிக்காது, அது கீழே வெடிக்கும். ஸோ இதை டூப்ளிகேட் பண்ணி கொஞ்சம் ரொட்டேட் பண்ணி இந்த இடத்துல ஒன்று வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ நம்மளோட செட்டப் இப்போ முடிஞ்சாச்சு. பட் நம்ம இன்னும் பேக் பண்ணல. ஏன்னா இதை ஒரு கொலிஷன் பிளேனாக மாற்ற போகிறேன். ஃப்ரிக்ஷனையும் டேம்பிங்கையும் இன்க்ரீஸ் பண்ணிவிடுங்க. ஸோ பார்ட்டிகல்ஸ் வந்து பவுன்ஸ் ஆகாது, ஸ்டிக் ஆகிடும். ஸோ ப்ளே பண்ணிங்கன்னா இது இங்கே ஸ்டிக் ஆகுது பார்த்தீங்களா பார்ட்டிகல்ஸ். இது இங்கே பண்ணலைன்னா பவுன்ஸ் ஆகும். இப்போ இது ஸ்டிக் ஆகுது, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். அப்படி வருது தான். ஸோ ஒன்று கிளிக் பண்ணிவிட்டு நம்ம பார்ட்டிக்கலில் போய்ட்டு கேஷில் பேக் ஆல் டைனாமிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே வந்து பேக் ஆகிடும், ஒன்று ஒன்றா பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ திரும்ப நம்ம இதிலே போய்ட்டு ஃபிசிக்ஸில் போய்ட்டு கொலிஷனை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ பார்ட்டிக்கல் சிஸ்டமை நம்ம வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். இப்போ வந்து வெற்றிகரமாக ஸ்மோக் சிமுலேஷனில் கால் எடுத்து வைக்க போகிறோம். ஃப்ளூயிட் கொடுத்துருங்க. ஸோ இது வந்து ஒரு எஃபெக்டாக ஸ்மோக் இதில் பட்டு பவுன்ஸ் ஆகணும் நமக்கு. ஸோ கொலிஷனில் இருக்கட்டும். சப்ஸ்டேட் 9. ஸோ சாம்பிளிங் சப்ஸ்டேட்ன்றது வந்து இது ஒரு ஃபாஸ்ட் மூவிங் பார்ட்டிகல் பேஸ்ட் சிமுலேஷன். ஸோ ஃப்ரேம் 1க்கும் ஃப்ரேம் 2க்கும் அவ்வளோ கேப் இருக்கும். ஸோ இது 9 கொடுக்கறது மூலிமா அந்த கேப்பில் 9 கால்குலேஷன்ஸ் இது பண்ணும். அது இல்லைன்னா டாட்டட் லைன்ஸ் மாதிரி வரும், உங்களுக்கு ஒரு நல்ல சிமுலேஷன் கிடைக்காது. ஸோ திக்னஸ் வந்து 0.2 கொடுத்துக்கிறேன். அண்ட் இட்ஸ் அ பிளேனார். இது வந்து ஒரு பிளேன் இது. ஸோ இதுக்கு பிளேனார் தான் கொடுக்கணும். இது ஒரு கியூபோ இல்லை ஒரு சாலிட் ஆப்ஜெக்டோ கிடையாது. ஸோ இதுக்கு நீங்கள் அது கிளிக் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் இதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி நான் வந்து இதை ரீநேம் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, பண்ணியாச்சு. ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு இதை குயிக் ஸ்மோக் கொடுத்துட்றேன். ஸ்மோக் கொடுத்ததும் ஃபஸ்ட்டு மாற்ற போகிறது இதோட ஃப்ரேம் ரேட்டை, அப்புறம் டைப் ஆல். எனக்கு ரியல் டைம் ப்ளே வேணும்,
அதுக்காக தான். ஸோ இந்த இடத்துல விழுந்திருக்கு. அதே மாதிரி எனக்கு இதுவும் பிடிக்காது. ஸோ இதையும் நான் வந்து சாலிடாக மாற்றிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம டொமைனை கிளிக் பண்ணிக்குவோம். கிளிக் பண்ணிவிட்டு எடிட் மோடுக்கு போயிட்டு இதோட பாட்டமை கிளிக் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் எஸ் கொடுத்தீங்கன்னா கர்சர் டு செலக்டட் வரும். அதை கொடுத்துட்டு ரைட் கிளிக் பண்ணி ஆரிஜின் டு 3D கர்சர் கொடுத்துருங்க. ஸோ இது எதுக்காகனா, இப்போ நீங்கள் இதை ஸ்கேல் பண்ணுறீங்கன்னா அது கரெக்டாக ஸ்கேல் ஆகும். அதுக்காக மட்டும்தான், வேறு எதுக்கும் கிடையாது. உங்களுக்கு டொமைன் சைஸை சேஞ்ச் பண்ணுறதுல ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். ஸோ முடிச்சாச்சு. எனக்கு இந்த ஆங்கிள் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஆங்கிளுக்கு போயிட்டு நான் ஒரு கேமரா க்ரியேட் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ 35 mm. ஸோ உங்களுக்கு செட்டப் எல்லாமே நீங்கள் பண்ணிவிடுங்க. ஸோ நான் இது எதுக்கு பண்ணுறேன்னா, அப்புறமா ஒரு செகண்டாக பண்ண தேவையில்ல, செகண்ட்ரியாக அதுக்காக. ஸோ எல்லாம் பண்ணியாச்சு. நம்ம சிமுலேஷன் மட்டும்தான் பண்ண வேண்டியது பாக்கி இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கான ப்ராப்பர்ட்டிஸை கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி இதை கிளிக் பண்ணி குயிக் எஃபெக்ட்ஸ் போனதுனால இதில் ஆல்ரெடி ஃப்ளூயிட் அப்ளை ஆகிருக்கு. பட் இருந்தாலும் இதில் கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. ஃபயர் ஸ்மோக் இன்ஃப்ளோ மாற்றணும். சாம்பிளிங் சப்ஸை ஃபஸ்ட்டு நான் சொன்ன அதே எக்ஸ்ப்ளனேஷன் தான். ஸோ ஃப்ளோர் சோர்ஸை பார்ட்டிகல் சிஸ்டமாக மாற்றணும். ஏன்னா இது பார்ட்டிகல் பேஸ்ட் எக்ஸ்ப்ளோஷன். இனிஷியல் வெலாசிட்டியை வந்து 10க்கு மாற்றிடுங்க. ஸோ ஈச் அண்ட் எவ்ரி பார்ட்டிகல் ஹேஸ் இட்ஸ் ஓன் வெலாசிட்டி. ஸோ அது வந்து ஒரு எக்ஸ்ப்ளோஷன் ஒரு ஃபோர்ஸோடு தான் வரும். ஜஸ்ட் சும்மா மூவ் ஆகிறது கிடையாது. அந்த ஃபோர்ஸ் கொடுக்கறது தான் இனிஷியல் வெலாசிட்டி. ஸோ இதுக்கு அது மீதி இருக்கிற ரெண்டு அந்த சின்ன எக்ஸ்ப்ளோஷனுக்கு அது இருக்காது. ஸோ அதை நீங்கள் தான் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை நான் டக்குன்னு கொடுத்துட்றேன். ஓகே, ஓகே, எல்லாமே கொடுத்தாச்சு. ஸோ கடைசியாக நம்ம இதை கிளிக் பண்ண போகிறோம். இது ஒரு எக்ஸ்ப்ளோஷன். ஸோ அதுக்கு டீட்டெயில்ஸ் இருக்கணும். ஸோ இதுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கிறேன். நீங்கள் இது மேலேயும் கொடுக்கலாம், இல்லை கம்மியும் கொடுக்கலாம். இது டிபெண்ட்ஸ் ஆன் தி ஸ்கேல் அண்ட் சைஸ் ஆஃப் தி எக்ஸ்ப்ளோஷன். டைம் ஸ்கேல் நான் ஒன்றே கொடுத்துருக்கேன், ஏன்னா இது ஒரு மீடியம் சைஸ் எக்ஸ்ப்ளோஷன். ஸோ இது ரொம்ப வேகமாகவும் இருக்காது, ரொம்ப ஸ்லோவாகவும் இருக்காது. உங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன்னா நீங்கள் இதை குறைக்கணும். ஃபாஸ்ட் எக்ஸ்ப்ளோஷன்னா இதை அதிகமாக்கணும். அண்ட் ஆல்சோ டைம் ஸ்டெப்ஸ் வந்து மேக்ஸிமம் 8ம் மினிமம் 6ம் கொடுத்துருக்கேன். இதுவும் சேம் தான், நம்பர் ஆஃப் கால்குலேஷன் தான். இது அடாப்டிவ் டொமைன். இது எதுவுமே நீங்கள் மாற்ற தேவையில்லை. டிசால்வ் கொடுத்துட்டு இதை ஒரு 35 கொடுத்துப்போம். 35 ஃப்ரேம்ஸ் வரைக்கும் இருந்துட்டு ஸ்லோவாக டிசிபேட் ஆகும். நாய்ஸ் 3, ஸ்ட்ரென்த் 1.3 அண்ட் ஸ்கேல் 3 கொடுத்துப்போம். ஸோ இது எல்லாமே வந்து எக்ஸ்ப்ளோஷனாக மாற்றும். உள்ளே போய்க்கலாம். ஸோ சிம்பிளாக இதுக்கு ஒரு லைட்டிங் செட்டப் வச்சுப்போம். ஒரு பாயிண்ட் லைட்டிங் வச்சுப்போம். அண்ட் 5000 கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, 5000 கரெக்டாக இருக்கும். அண்ட் ஆல்சோ ஈவிலேருந்து சைக்கிள்ஸ் மாற்றிப்போம். இதுலேருந்து இதை கொடுத்துப்போம். அப்போ தான் இந்த செட்டிங் அன்லாக் ஆகும். ஸோ 4 மீட்டர், ஓகே 50,000, 4 மீட்டர் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ குயிக்காக எல்லா செட்டப்பும் பண்ணியாச்சு. இப்போ பேலன்ஸ் வெறும் சிமுலேஷன் மட்டும்தான். நான் பேக்கிங் முடித்ததும் உங்களுக்கு திரும்ப காட்டுறேன். ஸோ பேக்கிங் முடிஞ்சிச்சு. ஸ்க்ரீனுக்கு வெளியே நான் எதுவுமே மாற்றலை. ஃபஸ்ட்டு நான் என்ன செட் பண்ணணும் அதே தான் இருக்குது. மேபி கேமரா ஆங்கிள் மட்டும் கொஞ்சம் மாற்றிருப்பேன், கொஞ்சம் இந்த சீன் கரெக்டாக வரத்துக்கு. ஸோ இது பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஷேடிங் போக போகிறோம். ஸோ ஆல்ரெடி இதுக்கு வந்து நான் ஷேடிங் கொடுத்துருக்கேன். ஸோ நான் இதில் ஃபஸ்ட்லேருந்து எப்படி இந்த ஷேடிங் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். ஸோ ஒரு நியூ க்ரியேட் பண்ணிக்கலாம். பிரின்சிபல் பிஎஸ்டி க்ரியேட் பண்ணிவிட்டு நமக்கு பிரின்சிபல் வால்யூம் தான் தேவைப்படும் இது. ஓகேவா? ஸோ இந்த ஃப்ரேமுக்கு போய்ப்போம். ஓகே, இது கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. ஓகே, ஓகே. ஸோ இது நீங்கள் ரெண்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இதுதான் வரும், வேறு எதுவும் வராது. ஏன்னா என்ன தான் நம்ம வந்து ஃபயர் ப்ளஸ் ஸ்மோக் எல்லாமே கொடுத்துருந்தாலும்
நம்ம செட் பண்ண லைட்டிங் இதெல்லாம் சேர்த்து நமக்கு இப்படி ஒரு எக்ஸ்ப்ளோஷன் தான் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு கேஸ்லைன் கைண்ட் ஆஃப் எக்ஸ்ப்ளோஷனை மாற்றினா ஃபர்ஸ்ட் கலரில் வந்து ஒரு டார்க் ப்ரௌனிஷ் கிரேஷ் கலர் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாம். டென்சிட்டி யோசிக்காமல் 40 கொடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ப்ளோஷனுக்கான அந்த ஃபீலே வரும். நெக்ஸ்ட் நம்ம இதில் சேஞ்ச் பண்ண போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்ட்ரென்த்தும் எமிஷன் கலர் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. நம்ம இந்த பிளாக் பாடி இன்டென்சிட்டி இது எதுலேயுமே கை வைக்க போகிறது கிடையாது. ஏன்னா என்ன தான் ரிசல்ட் வந்தாலும் உங்களுக்கு ஒரு ரியலிஸ்டிக் ரிசல்ட் வர மாட்டேங்குது. ஸோ வால்யூம் இன்ஃபோ இதில் நம்ம ப்ரைமரியாக யூஸ் பண்ண போகிறது டென்சிட்டி தான். டென்சிட்டியை வச்சு எந்த அளவுக்கு எமிஷன் எங்கே இருக்கணும் எங்கெங்கெல்லாம் கலர் இருக்கணும்னு சொல்லி நம்ம கண்ட்ரோல் பண்ண போகிறோம். ஸோ ஒரு குயிக்காக ஒரு கலர் ரேம்ப், டென்சிட்டிலேருந்து ஃபேக்டோரியல், கலர்லேருந்து எமிஷன் ஸ்ட்ரென்த். ஸோ இந்த இடத்துல ஒரு மல்டிப்ளை கொடுத்துப்போம். சாரி மேத் நோடில் மல்டிப்ளை. ஸோ இது இப்போதைக்கு இங்கே வச்சுக்கிறேன். உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 50 தேவைப்படும். ஸோ இதுக்கு நான் கொடுக்கும்போதே எங்களுக்கு ஓகே இது ஒரு எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்னு ஒரு ஃபீல் உங்களுக்கு நேரத்துக்கு வந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு கலர் ரேம்ப் வச்சுக்கலாம். இந்த கலர் ரேம்ப் வச்சு தான் நம்ம வந்து கலர் கொடுக்க போகிறோம், எமிஷன் கலர்னு எவ்ரிதிங். ஸோ எமிஷன் கலர் கொடுத்தாச்சு. ஸோ இது பிளாக்கே இருக்கட்டும். நடுவில் கிளிக் பண்ணிவிட்டு நமக்கு இப்படி ஒரு கலர் வேணும். அண்ட் இது பிரைட்டான ஒரு ஆரஞ்சு கலராக இருக்கட்டும். எவ்வளோ சிம்பிளாக எக்ஸ்ப்ளோஷன் பண்ண முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக நான் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து கொஞ்சம் தேட வேண்டியதாக இருந்துச்சு. நானும் கொஞ்சம் வீடியோஸ்லாம் பார்த்தேன், ஆன்லைனில் தேடினேன். ஸோ இதுதான் வந்து சிம்பிள் அண்ட் பெஸ்ட். இது 100% ரியலிஸ்டிக்லி அக்யூரேட்டான ஒரு இல்லைனாலும் இது நல்லா தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு எங்கெங்கே வந்து அந்த ஃபயர் எவ்வளோ இருக்கணும், இது நீங்கள் ஃபுல்லாக வச்சிங்கன்னா ஃபுல்லாக ஃபயர் இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு 70 மாற்றிப்போம். நவ் இதை நம்ம இந்த இடத்துக்கு கொண்டு வந்துடும். திஸ் இஸ் எக்ஸாக்ட்லி நான் வந்து உங்களுக்கு முன்னாடி வச்ச அதே செட்டிங் தான், எதுவுமே மாற்றலை. ஸோ டுட்டோரியல் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் இதை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது அதே சிமுலேஷன் தான். இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் பார்த்த அதே ரிசல்ட் அப்படியே 100% வரும். எந்த ஒரு சேஞ்சுமே இருக்காது. ஸ்கேலிங்ஸ் அதில் மட்டும் நீங்கள் எப்படி விளையாடுமோ அந்தளவுக்கு விளையாடிக்கங்க, அவ்வளோதான். ஸோ வேறு ஏதாவது டுட்டோரியல் வேணும்னா இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்டிகுலராக கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நான் அதை பண்ணுவேன். இல்லைனா எப்போது எனக்கு தோணுதோ அப்போ தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். பை.